ஹலோ வணக்கம் மக்களே. உலகில் பல விதமான பறவைகள் கூடு கட்டி வாழ்ந்தாலும் தூங்கணாங்குருவி கட்டும் கூட்டிற்கு தனி வரவேற்பே உள்ளது. தூங்கணாங்குருவி கூட்டை நகரத்தில் இருப்போர் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் கிராமத்தில் வாழும் 99% மக்கள் பார்த்திருக்க முடியும். கிராமங்களின் வயல்வெளிகளில் வளர்ந்து நிற்கும் நெடுமரங்களின் கிளைகளில் காற்றில் அசைந்து கொண்டிருக்கும் இந்த சின்ன மஞ்சள் குருவின் கூடு இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள் கட்டும் கட்டிடத்திற்கு இணையானது. அறிவியலின் வளர்ச்சியால் சிட்டுக்குருவிகளின் இனத்தை மெல்ல மெல்ல இணைந்து கொண்டிருக்கிறோம். மஞ்சள் நிறத்தில் விடியற் காலையில் சூரியன் உதிக்கும் வேளையில் நம் வீட்டு தாழ்வாரத்தில் குறுகுருவென கூச்சலிடும் சிட்டுக்குருவிகள் அதன் நிறத்தைப் போலவே சாம்பலாகி போன சரித்திரம் மட்டுமே காணப்படுகிறது. சிட்டுக்குருவியை பற்றியும் அதனோட கூடுகளை பற்றியும் முழுசாக தெரிஞ்சுக்க நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம் அன்றாட வாழ்வில் குறைந்தபட்சம் நாய், பூனை, பசு, ஆடு, கோழி, குருவி இவற்றையெல்லாம் பார்த்திருந்தோம். ஆனால் கிராமங்கள் நகரமாக மாறும்போது கோழி பிராய்லர் கோழியாகவும் காக்கைகள் மின்கம்பங்களில் மட்டுமே பார்க்க முடிகிறது. இந்த நிலைமை இப்படியே போனா பறவைகள் மற்றும் மரங்களை பத்தி நம்ம இணையத்துல டவுன்லோட் மட்டுமே செய்து பார்க்கும் நிலைமை ஏற்படும். நேரடியாக எதையும் கற்கவோ ரசிக்கவோ வாய்ப்பற்ற வாழ்க்கை முறை வாய்ந்தவர்கள் நம் குழந்தைகள். டிஸ்கவரி சேனலில் மட்டுமே விலங்குகளும் பறவைகளும் வாழ்ந்து கொண்டிருப்பதாய் அவர்களை நம்ப வைத்து கொண்டிருக்கிறோம். இக்காலத்தில் உள்ள குழந்தைகள் பிளாஸ்டிக் பொம்மைகளாகவே டைகர், லயன், ஸ்பேரோ, க்ரோ என படம் கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு குருவியானது தன் கூட்டை கட்ட எவ்வளவு கஷ்டப்படுகிறது தெரியுமா? தேங்காய் நார், வைக்கோல், இலைகள் என தன் கண்ணுக்கு எட்டும் எல்லாவற்றையும் தன் வாயால் எந்த அளவுக்கு பாரம் சுமக்க முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கி கொண்டு வந்து தன் இணைக்கு கூடு கட்டும் தூங்கணாங்குருவி அன்பிற்கு அடையாளம் காட்டும். இங்கே கட்டுவது என்றால் கொத்தனார் சிமெண்ட் கலவையை செங்கலில் பூசி கட்டுவாரே அப்படியல்ல. ஒவ்வொரு நாரையும் தன் வாயால் வைத்து கொண்டு கிளையில் அதை முடிச்சிட்டு மெதுமெதுவாக வளைந்து நெளிந்து கூடு கட்டும். கைகள் இல்லாமல் ஒற்றை மூக்கால் ஒரு வாழ்வாரத்தை உருவாக்கும் அந்த சின்ன குருவியின் தன்னம்பிக்கையை பாருங்கள். தூங்கணாங்குருவியின் கூடமைக்கும் பண்பு மிகவும் அழகானது. இவை மிகவும் வளர்ந்த மரங்களில் மற்றும் ஆழமான கிணறுகளில் இக்கூடை அமைக்கும். ஏனென்றால் இவற்றின் முட்டைகளையும் குஞ்சுகளையும் பிடிக்க வரும் பாம்பு, காகம் முதலிய இரைக்கொல்லி விலங்குகளிடமிருந்து அதை காப்பாற்றவே. இந்த குருவிகள் மழைக்காலத்தின் தொடக்கத்தில் கூட்டமைக்க தொடங்கும். ஆண் மட்டுமே கூடு கட்டும் பணியில் ஈடுபடும். அவை கட்டிய கூடுகளை பெண் குருவிகள் வந்து சோதனையிட்டு தமக்கு பிடித்த கூட்டினை கட்டிய ஆண் குருவியுடன் இணை சேர்ந்து அக்கூட்டிற்குள் முட்டையிட்டு குஞ்சு பெரிக்கும். பெண் குருவிகளுக்கு பிடித்த வண்ணம் ஆண் குருவி கூட்டினை எவ்வாறு கட்டும் தெரியுமா? ஒரு மரத்தில் பல ஜோடி தூங்கணாங்குருவிகள் கூடு கட்டும். கொஞ்சம் கவனித்து பார்த்தால் மரத்தின் ஒரு பகுதியில் தான் கூடுகள் அதிகமாக இருப்பது தெரியும். அதாவது மரத்தின் மீது காற்று வந்து மோதும் திசையில் கூடுகள் இருக்காது, அதன் எதிர்ப்புறத்திலே இருக்கும். அது மட்டுமல்ல, குழாயை போன்ற நீண்ட அடிப்பகுதியானது காற்றடிக்கும் திசைக்கு எதிர்ப்புறத்தில் தான் அமைந்திருக்கும். மரத்தின் காற்றுப்படாத திசையில் உயரமான இடத்தை பிடிக்க ஆண் குருவிகள் தமக்கு போட்டி போடு கடைசியில் வெற்றி பெறுவது அனுபவசாலிகளே. இவை சில இடங்களில் கூடு உறுதியாக இருக்க கூட்டின் உள்பகுதியில் ஈரமண்ணை தனது அலகால் எடுத்து வந்து பூசுகின்றன. கூட்டை கட்டிய பிறகு ஆண் குருவிகள் பெண் குருவிகளுக்கு செய்தி அனுப்பும். பெண் குருவிகள் கூட்டை வந்து சோதனையிடும். ஆண் குருவி கட்டிய கூட்டை பிடித்தால் அதனுடன் சேர்ந்து இணைந்து முட்டை இட்டு குஞ்சு பெரிக்கும். அவ்வாறு பிடிக்கவில்லை என்றால் அது விலகிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி கூடவே நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.